வணக்கம் குழந்தைகளே. சின்ன சிங்கம் லியோ வரான். ராஜாவாக ஆசையோடும் கனவோடும் வரான். ஒரு அழகான காட்டுல ஒரு சின்ன சிங்கக்குட்டி இருந்துச்சு. அவன் பேர் லியோ. பசுமை நிற கண்கள், மென்மையான முடி. லியோவுக்கு ஒரு கனவு இருந்தது. இந்த காட்டுக்கே ராஜாவாக வேண்டும். லியோ சிங்கக்கி குட்டி மாதிரி உரிமினா, ஆனா பூனைக்குட்டி மாதிரி அம்யாவுன்னு வந்துச்சு. காட்டில் இருந்த அனைத்து பிராணிகளும் லியோவோட சத்தத்தை கேட்டு சிரிச்சாங்க. லியோ சோகமா ஒரு மரத்தடியில மௌனமா போய் உட்கார்ந்தான். அப்போ ஒரு அழகான குயில் வந்து அவனிடம் பேசினாள். துணிச்சலும் தயவும் இருந்தால் நீயே ராஜா என்றது அங்கே இருந்த குயில் சொன்னது. அந்த தினத்திலிருந்து லியோ எல்லாருக்கும் உதவி செய்ய தொடங்கினான். ஒரு குட்டி யானை ஆற்றை கடக்க பயந்துச்சு. லியோ அவனோடு நடந்து அன்பு காட்டினான். ஒரு சிறு குரங்கு அழுதுச்சு. லியோ தனது வாழைப்பழத்தை பகிர்ந்தான். ஒரு மான் வழி தெரியாம தவித்தது. லியோ அவளை கைப்பிடித்து அழைத்து சென்றான். ஒரு நாள் புயல் வந்து முழு காட்டையே உலுக்கியது. மழையிலும் காற்றிலும் லியோ எல்லாரையும் பாதுகாத்தான். இலைகள் கொண்டு குட்டி விலங்குகளை மூடிவிட்டு பறவைகளை பாதுகாப்பான மரங்களுக்கு அழைத்துச் சென்றான் லியோ. எல்லாரும் பயந்து உறங்க முடியாம இருந்த நேரத்தில் லியோ விழித்து பார்த்தான். காலை விடிந்ததும் வனம் முழுக்க சந்தோஷம் பரவிச்சு. எல்லா விலங்குகளும் ஒன்று சேர்ந்து சொன்னாங்க, லியோ நம்ம ராஜா. துணிச்சலும் தயவும் இருந்தா நாமெல்லாம் ராஜாக்கள் தான்.